பேபி பேபி கொஞ்சம் என் கூட வாங்களேன். என்னாச்சு பப்பு? அது சும்மா கேள்வியெல்லாம் கேட்காம வாங்க பேபி. இங்கே தான் சீக்கிரம் வாங்க. டடா. என்ன பப்பு இது? ஏங்க அன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? என்ன சொன்னேன்? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. எதுக்கு பப்பு இப்படி தேவையில்லாம எங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? அவங்க தான் தேவையில்லாம ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா நீயும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே கூட கூட பேசிக்கிட்டே இருக்க. இப்படியே பேசினா சண்டையெல்லாம் தீந்துருமா? அப்போ அவங்க பேசுறதெல்லாம் மட்டும் சரியா? நான் வாய மூடிட்டே இருக்கணுமா? ஐயோ இல்ல பப்பு, இப்படி ரெண்டு பேரும் பேசி பேசி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா என்ன ஒன்றும் நடக்க போறது இல்ல, சண்டை மட்டும் தான் நடக்கும். பேசாம நான் சொல்ற மாதிரி செய். எங்க அம்மா என்னமும் கத்திட்டு போட்டும் என்னமும் சொல்லிட்டு போட்டும், பதிலுக்கு நீ சண்டை போடாத, பேசாத. உனக்கு அப்படி கோவமா வருது, சண்டை போடணும் போல இருக்குன்னா நான் சொல்ற மாதிரி செய். அழகா ஒரு செடி வாங்கி நம்ம வீட்டு தோட்டத்துல நட்டு வச்சிரு, சரியா? அவங்க எப்பெல்லாம் சண்டை போடுறாங்களோ உனக்கு பதிலுக்கு எப்பெல்லாம் சண்டை போடணும் கோவமா வருதுன்னு தோணுதோ அப்பெல்லாம் கொண்டு ஒரு செடி நட்டு வச்சிரு. அப்படியே உன் மனசை மாத்து, சரியா? ஏதாவது நான் சொல்றபடி கேளு. அப்படியே செய்கிறேங்க. என்ன பேபி ஞாபகம் வந்துருச்சா? பார்த்தீங்களா, இதுதான் இப்போ நம்ம தோட்டம். நான் டெய்லி எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நட்டு வச்ச செடியால் இப்படி ஆயிடுச்சு. இவ்வளோவா? சரி, ஆனா செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊத்தி இருக்கலாம்ல, எல்லாம் இப்படி காஞ்சு போயிருக்கு. ஆமாம், தண்ணி ஊற்றுவாங்க. நீங்கள் என்ன அதை சொன்னீங்களா? உங்கள் அம்மா கூட சண்டை போடாமல் வாய் பேசாமல் இப்படி செடி நட்டு வைக்கிறதே பெரிய விஷயம். இதில் இதுக்கு தண்ணி வேற ஊற்றுவாங்க. சரி சரி, நான் உங்களுக்கு எதுக்கு கூப்பிட்டேன்னா மறந்துட்டேன். இங்கே இந்த காஞ்சி போன செடியாக இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் பிடுங்கி தூர போடுங்க. ஏன்னா இன்னைக்கு இன்னும் ஒரு 5-6 செடி நட வேண்டியிருக்கு. எப்படியும் நாளைக்கு ஒரு 10-15 செடி நட வேண்டியிருக்கும். அதனால் காஞ்சி போன செடியெல்லாம் பிடுங்கினா தான் நான் செடி நடுறதுக்கு வசதியாக இருக்கும். சரிங்களாங்க? வாயை பழந்துக்கிட்டே நிற்காம சீக்கிரம் வேலையை பாருங்க பேபி. நானே வந்து மாட்டிக்கிட்டனே.